ஹலோ கஸ்டமர் ஆர்டர் பண்ண பிளாண்டியை நான் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கேங்க. அந்தளவுக்கு டெம்ட் ஆகிடுச்சு. செம்ம ஃப்ளேவர்ஃபுல்லாக சூப்பராக இருந்துச்சு. ஸோ விருதுநகர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் வந்து பிளாண்டி ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அதுவும் ஃபுல் நாட்டு சக்கரை வேணும் மேம் அப்படின்னு சொல்லி கேட்டதுனால தான் உங்களுக்கு இந்த கலரில் இருக்குது. இதுவே ஒயிட் சுகர் நம்ம ஆட் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து ஃபுல்லாக ஒயிட் கலரில் நமக்கு வந்துருங்க. ஸோ நாட் ஒன்லி பிளாண்டி, உங்களுக்கு வந்து மில்க் சாக்லேட் வேணும் அப்படின்னாலும் மில்க் சாக்லேட்லேயே நம்ம ப்ரௌனி பண்ணிடலாம். ஸோ ஒன்றும் இல்லைங்க, ப்ரௌனியில் வந்து டார்க் சாக்லேட் ஆட் பண்ணுவோம். இது வந்து நம்ம மில்க் சாக்லேட் அப்படி இல்லைனா நம்ம வந்து ஒயிட் சாக்லேட் ஆட் பண்ணி பண்ணும்போது இது வந்து பிளாண்டியாக வருது. ஸோ செம்ம டெக்ஸ்டராக சூப்பராக இருந்துச்சு. ஸோ இன்னொன்று வந்து நம்ம சொல்லணுன்ட்டு இருந்தோங்க. ஸோ ஆல்ரெடி நிறைய டைம் நம்ம ஸ்டால் வந்து போட்டிருக்கோம். ஸோ திரும்பவும் அகெயின் ஒரு ஸ்டால் வந்து போட போகிறோம். அது அடுத்த அப்கமிங் வீடியோஸில் நான் சொல்லிடுறேன் எப்போ என்ன ஏதுன்னு. பிகாஸ் ஃபஸ்ட்டு செஞ்சதே இப்போ நிறையா ஐட்டம்ஸ் நம்ம செய்ய ஆரம்பிச்சிட்டோம். அதனாலேயே கண்டிப்பாக ஸ்டால் போடணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்கோம். அண்ட் உங்களுக்கும் இந்த மாதிரி ஆர்டர்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு தாராளமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். சேலம் ஃபுல்லாகவே ஃப்ரீ டெலிவரி தான். நாட் ஒன்லி ப்ரௌனி, பர்த்டே கேக்ஸும் நம்ம கொடுத்து தான் இருக்கோம். தேங்க்யூ.